இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 10ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்கிற 2வது மனப்பாட பகுதி முல்லைப்பாட்டை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம செய்யுளுக்குள்ள போயிடுவோம். முல்லைப்பாட்டு. இந்த முல்லைப்பாட்டு முல்லை நிலத்தினை பத்தின ஒரு பாடல் தான். இந்த பாடல் சங்க காலத்துல இயற்றின ஒரு பாடல். இப்ப நம்ம செய்யுளுக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இந்த முல்லைப்பாட்டுன அந்த நூலை பாத்தீங்கன்னா நூலாசிரியர் பாத்தீங்கன்னா ஒரு அடிப்படை தகவலை தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம செய்யுளுக்குள்ள போயிடுவோம். இப்ப இந்த முல்லைப்பாட்டுங்கிறது 10 பாட்டு நூல்களுள் ஒன்று. இதுல 103 அடிகளை கொண்டது. இப்பாடலின் 1 to 17 அடிகள் தான் நமக்கு பாடப்பகுதியா கொடுத்திருக்காங்க. முல்லைப்பாட்டு ஆசிரியப்பாவால் இயற்றப்பட்டது. ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது முல்லை நிலத்தினை பற்றின ஒரு பாடல். 10 பாட்டிலேயே குறைந்த அடிகளுடைய ஒரு நூல் எதுனா இந்த முல்லைப்பாட்டை தான் சொல்றாங்க. இதை இயற்றியவர் நப்பூதனார். நப்பூதனாருடைய தகப்பனார் பெயர் பொன் வணிகனார். நப்பூதனார் பிறந்த ஊர் பாத்தீங்கன்னா காவிரி பூம்பட்டினம். சோ இவ்வளவுதான் அந்த நூலை பத்தின ஒரு நூலாசிரியர் பத்தின ஒரு அடிப்படை தகவல். இப்ப நம்ம செய்யுளுக்குள்ள போயிடுவோம். செய்யுள் பாத்தீங்கன்னா நல்லோர் விரிச்சி கேட்டல். அதாவது இந்த தலைப்பிலே இந்த செய்யுளோட மைய கருத்து அமைஞ்சிருக்கு. நல்லோர் விரிச்சி கேட்டல். விரிச்சி கேட்டல் அப்படின்னா என்னன்னா அதுக்கான விளக்கத்தையும் நம்மளோட பாட புத்தகத்திலே கொடுத்திருக்காங்க. அதாவது ஏதேனும் ஒரு செயல் நன்றாக முடியுமோ முடியாதோ என ஐயம் கொண்ட பெண்கள் மக்கள் நடமாட்டம் குறைவாக இருக்கும் ஊர் பக்கத்தில் போய் தெய்வத்தை தொழுது நின்று அயலார் பேசும் சொல்லை கூர்ந்து கேட்பர். அவர்கள் நல்ல சொல்லை கூறி நம் செயல் நன்மையில் முடியும் என்றும் தீய மொழியை கூறி தீதாய் முடியும் என்றும் கொள்வர். அதாவது நம்ம மனசுல ஒரு செயல் நல்லபடியா முடியுமோ முடியாதோ அப்படின்னு ஒரு பயத்தோட இருக்கிற ஒரு பெண்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா நடமாட்டம் குறைவாக இருக்கிற ஒரு ஊர் பக்கத்துல போயிட்டு தெய்வத்தை வணங்கி நின்னுட்டு யாராவது நமக்கு தெரியாதவங்க நமக்கு அறிமுகமே இல்லாத ஒருத்தவங்க அவங்க பேசுற ஏதோ ஒண்ணு நம்ம நல்லதா பேசினாங்க அப்படின்னா நம்ம மனசுல இருக்கிற செயல் நல்லதா முடியும் அப்படின்னும் அவங்க ஏதாவது தீய விஷயம் ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா அது நமக்கு தீதாய்தான் முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நம்பிக்கையே அந்த மக்கள் எடுத்துப்பாங்க. அதுக்கு பேர் தான் விரிச்சி அதுக்கு சொல்லுவாங்க. சோ இந்த பாடலுமே அப்படிதான். சோ இந்த கருத்து தான் அந்த பாடல்ல மெயினா சொல்ல வருவாங்க. இப்ப நம்ம செய்யுளை முழுமையா படிச்சிருவோம். இது மனப்பாட பகுதி. 10th புக்ல இருக்கிற 2வது மனப்பாட பகுதி. இந்த பாடம் முழுமையா மனப்பாட பகுதி கிடையாது. இதுல இருக்கிற இந்த கடைசி இந்த பேரா மட்டும்தான் நமக்கு மனப்பாட பகுதியா கொடுத்திருக்காங்க. இருந்தாலும் நம்ம இந்த முழு செய்யுளோட விளக்கத்தையும் ஃபுல்லா படிச்சிடுவோம். இப்ப போன செய்யுளுக்குள்ள நனந்தலை உலகம் வளையி நேமியுடு வலம்புரி பொறித்த மாதாங்கு தடக்கை நீர் செல நிமிர்ந்த மா அல் போல பாடு இமிழ் பனிக்கடல் பெருகி வலன் ஏர்பு கோடு கொண்டு எழுந்த கொடுஞ்செலவு எழிலி பெரும் பெயல் பொழிந்த சிறுபுன் மாலை அருங்கடி மூதூர் மருங்கில் போகி யாழிசை இனவண்டு ஆர்ப்ப நெல்லொடு நாழி கொண்ட நறுவி முல்லை அரும்பு அவள் அலறி தூவி கைத்தொழுது பெருமுது பெண்டு விரிச்சி நிற்ப. இதுக்கான அர்த்தத்தை நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். நனந்தலை உலகம். நனந்தலை அப்படின்னா அகன்ற உலகம். வளையி நேமியுடு. நேமிங்கிறது சக்கரம். இதுக்கான அர்த்தம் என்னன்னா அகன்ற உலகத்தை சக்கரம் போல வளைத்து ஒரு அவ்வளவு அந்த அளவுக்கு வளைச்சு ஒரு மழை பொழிஞ்சிட்டு இருக்கு. வலம்புரி பொறித்த மாதாங்கு தடக்கை நீர் சில நிமிர்ந்த மா அல் போல. மா அல்னா என்ன இங்க சொல்றாங்கன்னா பெருமாள். பெருமாளைதான் மா அல் அப்படின்னு இங்க குறிப்பிடுறாங்க. அதாவது வலம்புரி பொறித்த கைகளுடைய திருமால் எப்படி விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஒரு பேருருவம் எடுத்து நின்றாரோ ஒரு அவதாரத்துல அந்த மாதிரி அந்த மழை மேகம் அந்த அளவுக்கு பெருசா பெழிஞ்சிட்டு இருக்கு. பாடு இமிழ் பனிக்கடல் பருகி வளநேர்பு
கோடு கொண்டு எழுந்த கொடுஞ்செலவு எழிலி. கோடுனா மலை அப்படின்னு பொருள். கொடுஞ்செலவு அப்படின்னா ரொம்ப வேகமா, மிகுந்த வேகத்துடன். அதாவது ஒரு மழையானது வந்து கடலோட மொத்த நீரையும் பருகி வளமாய் வளர்ந்து ஒரு மலையை சூழ்ந்து அவ்வளவு ஒரு கொடுஞ்செலவு, அவ்வளவு ஒரு வேகத்தோட மழை பெஞ்சிட்டு இருக்கு. பெரும் பெயல் பொழிந்த சிறுபொன் மாலை. அவ்வளவு ஒரு துன்பம் நிறைந்த ஒரு மாலை பொழுதுல அருங்கடி மூதூர் மருங்கில் போகி யாழிசை இனவண்டு ஆர்ப்ப நெல்லோடு நாழி கொண்ட நறுவி முல்லை. அந்த அவ்வளவு ஒரு துன்பமான ஒரு மாலை பொழுதுல முதிய பெண்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, யாழிசை இனவண்டு ஆர்ப்ப அப்படின்னா அந்த வண்டுகளோட சத்தத்தை தான் வந்து யாழிசை அப்படின்னு நீங்க குறிப்பிடுறாங்க. யாழிசை மாதிரி வண்டுகள் வந்துட்டு ஒரு யாழ் இசை மாதிரியான அதுங்களோட சத்தத்தோட அந்த அவ்வளவு நறுமணம் வீசக்கூடிய முல்லை மலர்ந்த அந்த நறுமணம் வீசக்கூடிய முல்லைய வந்து அவ்வளோ சூழ்ந்து ஆர்ப்பரிச்சிட்டு இருக்கு. நெல்லோட நாடி கொண்ட ஒரு நாடி அப்படிங்கிறது ஒரு கூடை மாதிரி, அந்த கூடையில நெல்லையும் சேர்ந்து எடுத்துக்கிட்டு இந்த முல்லை மலரையும் அவ்வளவு நறுமணம் வீசக்கூடிய முல்லை மலரையும் எடுத்துட்டு கடவுளுக்கு போயிட்டு அரும்பு அவிழ் அலறி தூவி அப்படின்னா தூவி அப்படின்னு படிக்கணும். அந்த முல்லை மலரையும் அந்த நெல்லையும் கடவுளுக்கு தூவி கை தொழுது பெருமுது பெண்டிர். அந்த பெருமுது பெண்டிர்னா முதிய பெண்கள். விருச்சி, இப்ப விருச்சின்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு நல்ல சொல் கேட்கறதுக்காக அவங்க மனசுல இருக்கிற அந்த பயத்தை போக்கிக்கிறதுக்காக ஒரு நல்ல சொல் எதிர்பார்த்து கடவுளை வணங்கி நிற்கிறாங்க. சோ இது வரைக்கும் என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஒரு மாலை பொழுது வந்து எப்படி இருந்ததுங்கிறத பத்தியும் அந்த இடத்த வந்து அவ்வளவு அந்த மாதிரி விவரிக்கிறாங்க. அவ்வளவு வந்து ஒரு அந்த அவ்வளவு வந்து ஒரு பயத்தோட அவ்வளவு ஒரு கார் மேகம் சூழ்ந்து அவ்வளவு ஒரு மழை பெய்யற ஒரு மாலை பொழுதுல கடவுளை வணங்கி அவ்வளவு ஒரு பயத்தோட நிக்கிறாங்க. இதுக்கப்புறம் தான் வந்து அந்த மனப்பாட பகுதி இருக்குது. சிறுதாம்பு தொடுத்து இதுலதான் வந்து அந்த பாடலோட கருத்துமே இதுலதான் இருக்கு. மைய கருத்து இங்கதான் இருக்கு. சிறுதாம்பு தொடுத்த பசலை கன்றின் உருத்துயிர் அலமரல் நோக்கி ஆய்மகள் நடுங்கு சுவல் அசைத்த கையல். அப்படின்னா சிறுதாம்பு தொடுத்து அப்படின்னா ஒரு சிறுதாம்புங்கிறது ஒரு சின்ன கயிறுல கட்டுன பசலை கன்றின். பசலை அப்படின்னா ரொம்ப பசியால வரக்கூடிய நோய் தான் அந்த காலத்துல இருந்து பசலை அப்படின்னு அந்த மாதிரி ஒரு நோய் இருந்திருக்கு. சோ அந்த ஒரு சின்ன கயிற்றுல கட்டுன ஒரு ரொம்ப பசியோட இருக்கிற ஒரு கன்றோட அந்த துயரை பார்த்திருக்கிற ஆய்மகள்ங்கிறது வந்து ஆயர் மகள். அதாவது இந்த ஆடு மாடு மேய்க்கிற அந்த பெண்களை தான் வந்து ஆய்மகள் அப்படின்னு இங்க குறிப்பிடுறாங்க. சோ அந்த மாதிரி ஒரு பசியோட அவ்வளவு ஒரு துயர்ல நிக்கிற ஒரு கன்றை வந்து அந்த ஆய்மகள் ஆய்மகளை இடைமகள் இடையர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. சோ இடைமகள் பார்த்து சொல்றா, நடுங்க சூழ அசைத்த கையெல்லாம் அந்த அவ்வளவு ஒரு மழைன்னா அந்த குளிர்ல அவ கையை கட்டியபடி அந்த கன்றை பார்த்து சொல்றா, கைய கொடுங்கோர் கோவலர் பின்னின்று உய்த்தர இன்னே வருகுவர் தாயார். அதாவது நல்ல பசுமையான ஒரு புல்ல மேய்ஞ்சிட்டு உன்னோட அந்த துயரை போக்குறதுக்காக உன்னோட தாயார் வந்து சீக்கிரம் வந்துருவாங்க, நீ வந்து வருந்தாதே அப்படின்னு வந்து அந்த ஆய்மகள் அந்த கன்றை பார்த்து சொல்றா. இத வந்து அந்த பெண்கள், அந்த முதிய பெண்கள் வந்து அவங்களுக்கு நல்ல சொல் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறாங்க. எடுத்துட்டு இதுதான் என்போல் நன்னர் நன்மொழி கேட்டேன், இததான் வந்து நல்ல சொல் அப்படின்னு வந்து அவங்க மனசுல இருக்கிற அந்த பயத்தை போக்கிக்கிறதுக்காக நல்ல சொல்லா எடுத்துக்கிட்டு இதை போய் தலைவி கிட்ட சொல்றாங்க. நாங்க இந்த மாதிரி வந்து நல்ல சொல் கேட்டோம். அதை வந்து தலைவி எப்படி புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னா, போருக்கு போயிருக்கிற தலைவன் வந்து கண்டிப்பா வெற்றியோட தான் திரும்பி விடுவாங்க, நீங்க வருந்தாதீங்க, இந்த மாதிரி நாங்க நல்ல சொல் கேட்டோம் அப்படின்னு அவங்களுக்கு ஆறுதலா சொன்னாங்க அப்படின்னு தான் இந்த செய்யுள் வந்து முடியுது. அவ்வளவுதான். இது இந்த பாடலோட முழு அர்த்தத்தையும் நம்ம வந்து பார்த்துட்டோம் இந்த செய்யுள்ல. உங்களுக்கு வந்து வேற ஏதாவது ஒரு ஸ்பெசிபிக்கான ஒரு செய்யுளுக்கு வந்து இந்த மாதிரி நான் விளக்கம் உங்களுக்கு சொல்லித்தரணும் அப்படின்னா நீங்க கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. கண்டிப்பா அதுக்காக நான் வீடியோ போடுறேன். கண்டிப்பா இதுக்கப்புறம் நான் கண்டினியூஸா வந்து வீடியோ போடுவேன். உங்களுக்கு வந்து வேற ஏதாவது தமிழ் இல்ல வேற ஏதாவது சப்ஜெக்ட்ஸ் பத்தி நான் வந்து சொல்லணும்னா கூட நீங்க கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நான் என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு சொல்லித்தர ட்ரை பண்றேன். தேங்க்யூ.